ஹாய், நான் ஏஜி. இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் பண்ணலான்ட்ருக்கேன். அது என்னென்னா சர்ஃபேஸ் கீபோர்ட். சர்ஃபேஸ் நீங்கள் நினைக்கலாம், என்னடா இவன்கிட்ட தான் ஏற்கனவே ஒரு சர்ஃபேஸ் இருக்குது, மாற்றணும்னு தோணுச்சு, மாற்றிட்டேன். அன்பாக்சிங் பண்ணாமல் எப்போவுமே எனக்கு இந்த பிளாஸ்டிக் பிடிக்கிறது எப்படி தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த வாட்டி இதில் ஈஸியாக பிரிக்கிறேன். செம்ம ஈஸி, பிரிஞ்சிட்டு வந்துருச்சு அதுவே. பிரிக்கிறதுக்கே கை நடக்குது. கூல். கூலுங்க, செம்மையாக இருக்குது. பக்க கிளாஸியாக இருக்குது வேறு. நான் ஒரு ஐபேட் தான் வாங்கலாம்னு நினச்சேன், ப்ரோ. சரி, ஓகே, செம்மையாக இருக்குது. சரி, இது ஓப்பன் ஆகட்டும். உள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். மேனுவல், இது நம்மளுக்கு தேவைப்படாது. ரெடி நோ. சார்ஜர், சார்ஜர் போடும்போது பார்த்துக்கணும். ஒன்றுமே இல்லை. ஓகே, அவ்வளோதான். ஓகே, இது பேக் இப்படி வச்சுருவோம். பேலன்ஸ் பார்த்துக்குவோம். Sure. Yes. My country is Malaysia. ஓகே, இது வச்சுருவோம். $420 இந்த கீபோர்ட். ஆல்ரெடி நம்ம என்ன சொல்லுவாங்க, இந்த ஐபேட் வாங்கியிருந்தாலும் சேம் ப்ரைஸ் தான்.
ஐபேட் வாங்கி இந்த கீபோர்டு பேனு ஸ்டாக் இல்லை, அதனால நான் வாங்கலை. ஈஸி. ஓ செம்மையாக இருக்குது. Okay. Okay, next. ரன் ஆகிட்டுருக்கு. ஓகே ஓகே, உங்களுக்கு இந்த சர்ஃபேஸோட ரிவ்யூ வேணும்னா கமெண்டில் போடுங்க. வேணும்னா உங்களுக்கு இது ரிவ்யூவும் இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது. ஏன்னா நான் வந்து 4 GB ரேம் 64 GB ஸ்டோரேஜ் தான் வாங்கினேன். உங்களுக்கு இல்லை ஏதாவது ஒரு